இதில் வந்து எங்கள் அப்பா வந்து வச்சுருந்தார். எங்கள் அப்பா இதில் 10 இயர்ஸ் பிஃபோர் எங்கள் அப்பா வச்சுருந்தார். அதிலுள்ள ஒரு காரணம் என்ன சொன்னால் அதில் நின்று கிட்டுன குட்டிகளோட குவாண்டிட்டி கூடுதலாயிருக்கும். சில்லறையுடைய கப்பீஸ் ആണ് ഇതില്. പറമ്പിന് ആ എൻഡ് വരെ പിന്നെ റിംഗിലാണ് ഇതേപോലെ ചെയ്തിട്ടുള്ളത്. നമ്മൾ ഈ ഒരു കടപ്പേനൊക്കെ കല്ലുണ്ടല്ലോ, അങ്ങനത്തെ ഒരു കല്ലാണ്. മെറ്റൽ പേസ്റ്റ് വെച്ചിട്ട് ഒട്ടിച്ചെടുക്കുന്നതാണിത്. അപ്പോൾ ഇനി നമ്മൾ കാണാൻ പോകുന്നത്, നമ്മൾ ഇവിടെ ഈ ഒരു പറമ്പിൻ്റെ ഒരു സൈഡിലാക്കിയിട്ട് അവർ ചെറിയ ചെറിയ റിങ്ങുകൾ ഉണ്ടാക്കിയിട്ടുണ്ട്. അപ്പോൾ ആ റിങ്ങിൽ ആണ് പിന്നെ ബാക്കി ഫിഷസൊക്കെ ചെയ്യുന്നത്. ഇതെല്ലാമേ ഫ്രൈസാ? എല്ലാമേ പാരൻ്റവർക്കും ഫ്രൈസും ഇരിക്കും. ഫ്രൈസ് മിക്സിങ് ഇതിൽ പാരൻസും ഉണ്ട്, അതേപോലെ തന്നെ ഫ്രൈസും ഉണ്ട്. ഇതിൽ വന്ന് മോസ്കോ ബ്ലൂ. മോസ്കോ ബ്ലൂ ആ ഇത് എപ്പോഴും ഇത് ഇന്ത இது வந்து வீட்டில் சிங்க் யூஸ் பண்ணுவோம்ல, வாஷ் பேஷன், அதே மெத்தட் தான் இது. இந்த டேங்க் வந்து அந்த மெத்தடில் நாங்களே பேஸ்ட் பண்ணுவோம். பேஸ்ட் பண்ணலாம். என்ன பேஸ்ட் இது? இது மெட்டல் பேஸ்ட். இது வந்து ஒட்டுறதுக்கு கடையில் தனியாகவே விற்பாங்க. இது ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் கிடைக்கும். இது ஈஸியாக மேனுஃபேக்சர் பண்ணுவோம். ஓகே. அப்போ இவர் என்ன உண்டாக்கியிருக்குன அதே போலுள்ள என்ன மெட்டீரியல் இது? இந்த சிமெண்ட். அது சிமெண்ட் இல்லை, இது கடப்ப மாதிரி. கடப்பக்கல் இல்லை, கடப்பக்கல்லாம். கடப்பக்கல். നമ്മൾ ഈ ഒരു കടപ്പേനൊക്കെ കല്ലുണ്ടല്ലോ, അങ്ങനത്തെ ഒരു കല്ലാണ്. ഏകദേശം ഇതിൻ്റെ ഒരു നീളം എന്ന് പറഞ്ഞാൽ ഒരു 2-3 അടി നീളം ഉണ്ടാവും, 2 അടി ഹൈറ്റ് വരുന്ന ഇങ്ങനത്തെ കടപ്പയുടെ കല്ലാണ്. അപ്പോൾ ഈ കല്ല് വെച്ചിട്ട് ഇവർ മെറ്റൽ ഗൺമാ മെറ്റൽ പേസ്റ്റ് മെറ്റൽ പേസ്റ്റ് വെച്ചിട്ട് ഒട്ടിച്ചെടുക്കുന്നതാണിത്. അടിയിൽ ഇത് അവർ ബുള്ളറ്റും കൊടുത്തിട്ടുണ്ട്. മോസ്കോ ബ്ലൂ അത്. മോസ്കോ ബ്ലൂ. പേരൻ്റ് അത്? പേരൻ്റ് അല്ല, സെയിൽസുകാർ. സെയിൽസുകാരെയാണ്. ഇന്ത സൈസ് പേര് 100 rupees പോകും. 100 rupees പേർ. 100 rupees. இந்த ஹோல்சேல் ரேட்டாக ரீட்டைல்? ஹோல்சேல் ரேட். ரீட்டைல் ரீட்டைல் நம்ம கிட்டே கிடையவே கிடையாது. இது எல்லாமே ஓன்லி ஹோல்சேல். ஹோல்சேல் மட்டும்தானே? இதில் வந்து கப்பீஸ் தான் வச்சுருக்கோம். இதில் வந்து மிக்ஸு நாங்கள் வந்து சாண்டா கிளாஸ் ஃபஸ்ட்டு வாங்கி போட்டோம். அது குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்டாங்க. சரி, அதனால் நாங்கள் இதை ப்ரீட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கோம். வாங்கினதுக்காக அப்படியே வச்சு வச்சுருக்கோம். இந்த ப்ளூ இந்த பேரன் ஸ்டோக் எல்லாமே இந்த இம்போர்ட்டட் வெரைட்டிஸ் தான். இம்போர்ட்டட்லேருந்து தான் வரும். இம்போர்ட்டட்லேருந்து நாங்களே இம்போர்ட் பண்ணுவோம். இதில் வந்து இதில் ஸ்வாட் ஃப்ரைஸ் இருக்கு. ഇഞ്ചരാ കുട്ടിയാ? ബ്രീഡിംഗ് പേരാ? അപ്പോൾ ഇത് ഇതിൽ പിന്നെ ഏഞ്ചലാണ്. ഏഞ്ചലിൻ്റെ ബ്രീഡിംഗ് പേയേഴ്സ് ആണ് ആ താഴെ കാണുന്നത്. എന്നെല്ലാം വെറൈറ്റി ഇത്? ഇതിൽ വന്ന് ഞങ്ങൾ അൽബിനോ പോട്ടിരിക്കും, ബ്ലൂ പോട്ടിരിക്കും. ബ്ലൂ ഏഞ്ചലും അൽബിനോ ഏഞ്ചലും ഒരു പേർ പോട്ടിരിക്കും. മേൽ വന്ന് ബ്ലൂ ഏഞ്ചല്, ഫീമേൽ വന്ന് വൈറ്റ് മിൽക്കി വൈറ്റ് ഏഞ്ചൽ സൊല്ലുവാങ്ക. അത് പോട്ടിരിക്കും ഒരു പേർ. ഓക്കെ. இது நாங்கள் போகிறத வந்து ப்ரீடிங் பேர் தான் போடுவோம். நாங்கள் போட்டுட்டோம்னா ஒரு 1 month அது எக்லே ஆகிடும். 1 month 1 month எக்லே ஆகிற அம்மா தான் போடுவோம். நல்லா ஏஜ்டு பேர் தான் போடுவோம். சில்லறையுடைய கப்பீஸ் ஆனது இல்லைங்க. ഇവിടുന്ന് അങ്ങോട്ടേക്ക് ഒരുപാട് ഇതേപോലെ റിങ്ങുകളാണ്. ആ എൻഡ് വരെ ഉണ്ട് അവരുടെ പറമ്പിൻ്റെ ആ എൻഡ് വരെ. പിന്നെ റിങ്ങിലാണ് ഇതേപോലെ ചെയ്തിട്ടുള്ളത്. ഇതെല്ലാമേ ഫ്രൈസാ? ഇത് കപ്പീസ് ഫ്രൈസ്. മാസ്കോ ബ്ലൂ ഫ്രൈസ്. ഓക്കെ. ഇത് ഇത് ഓസ്കർ ബ്രീഡിംഗ് പെയർ. ഓസ്കർ ഇരിക്കാ? ഇത് ഓസ്കാറിൻ്റെ ബ്രീഡിംഗ് പെയർ ആണ്. ഇതിൽ ബ്രീഡ് പണക്ക് ഇത് ഇട്ടില്ലേ? ടു ഇയേഴ്സ് ഓൾഡ്. ഒന്നും ബ്രീഡിംഗ് സെറ്റ് പണില്ല. ഇപ്പോൾ ഇവർ ചെയ്യുന്നത്, ഇപ്പോൾ ഈ ഓസ്കാറിനൊക്കെ ചെയ്യുന്നത് ചെറിയ ഫ്രൈസിനെ വാങ്ങിയിട്ട് വലുതാക്കി എടുക്കുന്നതാണ്. നോർമലായിട്ട് അവർ പറയുന്നത് 1.5 സാധാരണയായിട്ട് ബ്രീഡ് ചെയ്യുന്നത്. പക്ഷെ ഇവിടെ ചെയ്യുന്നത് ഏകദേശം ഒരു 2.5-2 ഇയേഴ്സ് ഒക്കെ കഴിഞ്ഞിട്ടാണ് ചെയ്യുന്നത്. അതിനുള്ളൊരു കാരണം എന്ന് പറഞ്ഞാൽ അതിൽ നിന്ന് കിട്ടുന്ന കുട്ടികളുടെ ക്വാണ്ടിറ്റി കൂടുതലായിരിക്കും. അപ്പോൾ അതിന് വേണ്ടിയിട്ടാണ് അവർ ഈ ഓസ്കാറിന് അതേപോലെ നിർത്തി വെച്ചതാണ്. ഏകദേശം ഒരു 2-2.5 വർഷം ആകുമ്പോൾ അതിനെ ബ്രീഡ് ചെയ്യാൻ വേണ്ടിയിട്ട് നിർത്തിയതാണ്. ഇത് പ്ലാറ്റിനം റീറ്റെയിൽ പാരൻ്റ്. അങ്ങ് പത്തൊന്നുമില്ല, അതിൽ ബാലൻസ് പാരൻ്റ് ഇങ്ങനെ ഇരിക്കും.
எதுக்கு இந்த மாதிரி நெட் எல்லாமே இந்த கிங்ஃபிஷர் அதிகம், கிங்ஃபிஷர் ஜாஸ்தி. டெய்லி ஒரு வந்ததுன்னா பேரண்ட் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு போயிடும், அதோட ஃபீடு ஆகிடும். இதில் வந்து கிரீன் ஜீப்ரா பேரண்ட் இருக்கு, சர்ஃபேட்டட்ரா பேரண்ட் இருக்கு, ப்ளஸ் ஏஞ்சல்ஸ் பேரண்ட்ஸும் இதில் இருக்கும். அப்புறம் கிரீன் வேல் டைகர், வேல் டைல் கிரீன், கிரீன் டைகர் பார்பில் வேல் டைல் இருக்கும். எப்படி இந்த ப்ரீடிங் எல்லாமே இதுக்குள்ளே வச்சு? இதுக்கு ப்ரீடிங்லாம் வந்து செப்பரேட் செப்பரேட் பாக்ஸ் வச்சுருக்கோம், அந்த பாக்ஸில் தான் ப்ரீட் பண்ணுவோம். இது வந்து ப்ரீட் போடுறது வந்து சர்ஃபேட்டட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாட்டரில் மட்டும்தான் போட முடியும், இப்போ அதனால் ப்ரீடிங் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஜீப்ரா எப்படி இந்த ப்ரீடிங்? ஜீப்ரா நார்மல் தான், நம்ம வந்து இப்போ இந்த வச்சதுக்கப்புறம் மேல் ஃபீமேல் செக்ரிகேட் பண்ணி வச்சுருப்போம். ப்ரீடிங் இன்றைக்கி போட போகிறோன்னா ஒன் டே ஃபுட்டு போட மாட்டோம், ஃபுட்டு போடாமல் இந்த டேங்க் வந்து ஒரு 3 days தண்ணி ஓல்ட் ஸ்டாக் வச்சுப்போம். இது மேலே வந்து நெட்டு போடுவோம், நெட்டு போட்டு அது மேலே ஃபிஷ்ஷை வைப்போம். அப்போ எக்கு லே பண்ணும் போது எல்லாமே பாட்டமில் போய் செட்டில் ஆகும். செட்டில் ஆன பிறகு நாங்கள் மேலே இருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு தண்ணி லெவல் கம்மி பண்ணி வச்சுருவோம். அந்த எக்கு ஸ்விம் பண்ணுற அளவுக்கு தண்ணி குவான்டிட்டி கம்மி பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு 5 days குட்டிங்க வந்து விளையாட ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் நாங்கள் ஃபீட் பண்ண ஆரம்பிப்போம். இந்த நெக்ஸ்ட் டேலே வந்து இந்த பேரண்ட்ஸே எடுத்துக்கோ, பேரண்ட் ஒன் டே இன்னைக்கு நைட்டு போட்டோன்னா நாளைக்கு ஆஃப்டர்நூன்குள்ளே எடுத்துருவோம். அதுக்கு எக்கு பார்ப்போம், எக்கு இருக்கா பாட்டமில் இருந்ததுன்னா பேரண்ட் எடுத்துருவோம், எக்கு இல்லைன்னா கொஞ்சம் டைம் விட்டு எடுப்போம். அதில் வந்து இந்த நைஸ் பம்ப்ஸா, இந்த ஃப்ரைஸுக்கு எல்லாமே ஃப்ரைஸுக்கெல்லாம் வந்து டாஃப்னியாவை விட கொஞ்சம் நைஸ் ஒன்று இருக்குது, டாஃப்னியாவோட ஃப்ரைஸு அது ஊற்றும். இது ஸ்வாட்டெல் ஃப்ரைஸ், ஃப்ரைஸா? ம். டெய்லி கலெக்ட் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே எங்கே டேங்க்கு வாட்டர் சேஞ்ச் பண்ணிடுவோம். டெய்லி பண்ணுவோம், டெய்லி ஃபுல்லாக சேஞ்ச் பண்ண மாட்டோம், ஒரு 30% 40% அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணுவோம். எத்தனை யூஸ் இந்த வேலை? நான் இதில் வந்து எங்கள் அப்பா வந்து வச்சுருந்தார், எங்கள் அப்பா இதில் 10 years 10 years பிஃபோர் எங்கள் அப்பா வச்சுருந்தார், இப்போ அதை அப்படியே நானும் என் பிரதரும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். അപ്പോൾ അവർക്ക് ഉണ്ടാക്കാൻ അതേപോലെ റിങ് കാര്യങ്ങളൊക്കെ ഉണ്ടാക്കാൻ വേണ്ടിയിട്ട് പിന്നെ ഡൈ ഒക്കെ ഉണ്ട് ഇവിടെ. ഇത് മോൾഡോട് ഡൈ സെറ്റ് ഇതാണ്, ഇത് നാളെ വെച്ചിരിക്കും, എങ്ങനെ തേവാണോ നാളെ എങ്ങ വേണമോ അറുത്തിപ്പോ. അവർക്ക് പിന്നെ ടാങ്ക് കാര്യങ്ങളൊക്കെ ആവശ്യം വരുമ്പോൾ അവർ ഇതേപോലെ ഡൈ സെറ്റ് ചെയ്തിട്ട് സിമെൻറ്റ് വെച്ചിട്ട് ഉണ്ടാക്കുന്നതാണ്, അതിനുള്ള ടൂൾസ് കാര്യങ്ങളൊക്കെ അതവിടെ റെഡിയാക്കി വെച്ചിട്ടുണ്ട്. இது எல்லாமே நாங்களே மேனுஃபேக்சர், நானும் என் பிரதர் ரெண்டே பேர் பண்ணது தான். இங்கே இருக்கிறது எல்லாமே என்னென்ன ஃபிஷஸ் இதில்? இதில் சில்லி ரெட் மோசிக்கு பேரண்ட் இருக்கும், அங்கே ஃப்ரைஸ்லாம் பார்த்தோம்ல, அங்கே ஃப்ரைஸ் பார்த்தோம் சில்லி ரெட் மோசிக்கு, அதோட பேரண்ட்லாம் இங்கே இருக்கும். இதுலேயும் மாஸ்கோ ப்ளூ, நம்மளது மாஸ்கோ ப்ளூ பேரண்ட் ஜாஸ்தி இருக்கும், எப்போ கேட்டாலும் மாஸ்கோ ப்ளூ கிடைக்கும். இந்த கொளத்தூரில் இந்த கப்பீஸ் எல்லாமே மீன்ஸ் கொஞ்சம் கம்மி தான், இந்த ப்ரீடிங் இந்த ஃபார்மிங் எல்லாமே. கொளத்தூர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கப்பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டிஸ் அவ்வளோவா கிடைக்காது, நார்மல் கப்பீஸ், லோக்கல் கப்பீஸ்னுவாங்க, மிக்சர் கப்பீஸ்னுவாங்க, இது கிடைக்கும். நம்ம ஃபார்மில் வந்து பிளாட்டினம் ரெட் டைல் டம்போயர் கிடைக்கும், சில்லி ரெட் மோசக்கி டம்போயர் கிடைக்கும், மாஸ்கோ ப்ளூ, இந்த 3 variety எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். எவ்வளோ பீஸஸ் ஸ்டாக் வருது? இந்த நம்ம ஒரு டேங்க்கு பிரித்தோன்னா ஒரு 1000 pairs வரைக்கும் எடுக்கலாம், 1000 pairs எடுக்கலாம். மாஸ்கோ ப்ளூ பேரண்ட்ஸ் தான், குட்டி கலெக்ட் பண்ணாமல். எப்படி இந்த கண்டிஷன் எல்லாமே எப்படி இந்த குரூர் அனுப்பும்போது? எல்லாமே வெல் கண்டிஷன்ல தான் போவோம், நம்மள இந்த ஃபுட்டு போடாமல் குவாரண்டைன் பண்ணி தான் அனுப்புவோம், 10 days குவாரண்டைன் பண்ணுவோம். அது வந்து பாண்டு ஃபிஷ்ஷை ஏற்றும் போது குவாரண்டைன் பண்ணி அனுப்புவோம். இந்த டேங்க் ஃபிஷ்ஷஸ் குவாரண்டைன்டே தேவையில்ல, ஃபுட்டு ஒன் டே ஃபுட்டு ஃபீட் பண்ணாமல் அப்படியே பேக் பண்ணி கொடுக்கலாம். ஏதாவது மெடிசன் ஏதாவது யூஸ் பண்ணுறீங்க? நம்ம வந்து மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வலையில் பிடிக்கும் போது மீன் எல்லா மீனும் தேய்மானம் ஆகும், அந்த மாதிரி தேயும் போது மீனுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும், அந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்காக அக்ரிஃபின் அந்த க்ரீன் மெடிசன் சொல்லுவாங்க அது யூஸ் பண்ணலாம். இதில் நியான் கோப்ரா ஃப்ரைஸ் இருக்குது. இந்த மழைக்காலத்தில் வந்து ஏதாவது இந்த ஓவர் கூலிங் ஆச்சுன்னா எல்லாம் ஃபிஷ்ஷுமே அடிபடும், அது நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அடிபடுறது தூக்கி போட்டு போயிட்டே இருக்கும். இதுவும் சில்லி ரெட் மோசிக்கு பேரண்ட்ஸ் தான், பேரண்டா? ம்.
இது ஸ்வாட்டைல் பேரண்ட்.